ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஏபி ஜாப் அப்டேட்ஸ். ஸோ ஒரு நடுவில் ரொம்ப நாளாக வந்து வீடியோ கேப் போட்டேன். சாரி. ஸோ இனிமேல் வந்து டெய்லிக்கும் வீடியோ வந்து போடுறதுக்கிட்ட முடிஞ்சளவு ட்ரை பண்ணுறேன். ஸோ பிஹெச்இஎல், அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க திஸ் மந்த். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே எங்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 வேக்கன்சிஸ் கிட்டே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரியான டிசிப்ளின்லாம் பார்த்திங்கன்னா சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல், ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், எலக்ட்ரிக்கல், கெமிக்கல், மெட்டலர்ஜி. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் கீழே வரவங்களாம் அப்ளை பண்ணலாம். ஸோ என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ட்ரெயினி அண்டு எக்ஸிக்யூட்டிவ் ட்ரெயினி அப்படிங்கிற கேட்டகரியில் எடுக்கிறாங்க. ஸோ ஃபைனான்ஸ் அண்ட் ஹெச்ஆர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரெயினி கேட்டகரியில் வருவாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிற எல்லா போஸ்ட்டுமே இன்ஜினியரிங் ட்ரெயினிங்கிற கேட்டகரியில் வரும். ஸோ இதுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் சிவில், மெக்கானிக்கல், ஐடி, எலக்ட்ரிக்கல், கெமிக்கல், இன்ஜினியரிங் ட்ரெயினிங் கேட்டகரிக்கில் வருவாங்க. ஸோ பேச்சுலர்ஸ் டிகிரி இன் இன்ஜினியரிங், ஸோ பிஇ பிடெக் நீங்கள் வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ண எலிஜிபிள். ஸோ பிஇ பிடெக் அப்படி இல்லைனா 5 இயர்ஸ் இன்டெகிரேட்டட் கோர்ஸ் இருக்கும், மாஸ்டர்ஸ் டிகிரி சேர்ந்து, அது இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ண எலிஜிபிள்ங்க சொல்கிறாங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 27 வயசு இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேஷன் நீங்கள் வந்து எம்பிஏல அந்த மாதிரி முடிச்சிருக்கிங்கிற பட்சத்தில் 29 வயசு இருக்கிறவங்க அப்ளை செய்யலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் ட்ரெயினி ஹெச்ஆர் அண்ட் ஃபினான்ஸ் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 29 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை செய்யலாம். பேச்சுலர்ஸ் டிகிரி ஏதாவது ஒன்று நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து சிஏ படிச்சிருக்கோங்க, ஃபினான்ஸ் சம்மந்தமாக உள்ள இந்த கோர்ஸ் படிச்சிருக்கோங்க சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹெச்ஆரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எம்பிஏ ஹியூமன் ரிசோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஃப்டர் டிகிரி ஃபைனல் ஸ்டூடெண்ட் படிக்கிறீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண எலிஜிபிள். பட் வந்து இன்டர்வியூ நவம்பர் 2 கிட்ட இருக்கும் அப்படிங்கிற போல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் கையில் வந்து பாஸ் பண்ணதுக்கான, ஸோ கம்ப்ளீட்டாக உங்களை டிகிரி முடிச்சிட்டேங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் கையில் ப்ரூஃப் இருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிக்கங்க. ஸோ மெக்கானிக்கல் ஃபீல்டில் என்னென்ன மாதிரி ரெலவெண்ட் ஃபீல்டெலாம் வந்து வரலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்கன்னா இண்டஸ்ட்ரியல் அண்ட் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங். ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து தனித்தனியாக டிசிப்ளின் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் எலக்ட்ரிக்கல் தனியாக சொல்லியிருக்காங்க, மெட்டலர்ஜி தனியாக சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரிலாக்ஸேஷன் வந்து தராங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் தராங்க. ஸோ பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு ப்ளஸ் 10 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் தராங்க. ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இருக்கும். அதில் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்களுக்கு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும் அப்படிங்கிற போல் மென்ஷன் செஞ்சுருக்காங்க. மெரிட் லிஸ்ட் வந்து எப்படி ரெடி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 75% வந்து நீங்கள் எக்ஸாமில் எடுத்த மார்க்கும், அடுத்து 25% வந்து இன்டர்வியூ உள்ள மார்க்கும் வந்து எடுத்துப்பாங்களாம். ஸோ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லலாம். பார்த்தீங்கன்னா எப்போதுமே பெல்லில் கேட் மூலமாக தான் எடுப்பாங்க. இந்த தடவை உங்களுக்கு கேட் மூலமா எடுக்கலை. அதுவே உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரெயினியை பொறுத்த வரைக்கும் 50,000 வந்து பேவாக உங்களுக்கு இருக்குங்கிற போல சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ளீஷன் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியர்ஸாக வந்து உள்ள ரெக்ரூட்மெண்ட் எடுத்துப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து 60,000 பேசிக் பேவாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பேசிக் பே தான். இது இல்லாமல் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலவன்ஸ், டிஎன்எஸ் அலவன்ஸ், ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், இந்த மாதிரி நிறைய அலவன்ஸ்லாம் மேலே இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற போல் இருக்கும். ஒரு இடபிள்யூஎஸ் அண்டு ஓபிசி கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற போல் இருக்கும். ப்ளஸ்ஸு ப்ராசஸிங் ஃபீஸ்னு சொல்லி 300 ப்ளஸ் ஜிஎஸ்டி, டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 800 ப்ளஸ் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற போல் இருக்கும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி அண்ட் எக்ஸர்வீஸ்மெண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் பே பண்ணுற போல் இருக்கும். 300 ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து நீங்கள் பே பண்ணுற போல் இருக்கும். சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 சாய்ஸ் கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ எந்த நியர்பை சென்டர்ஸ் உங்களுக்கு கிட்டக்க இருக்கோ அதுக்கேற்ற போல் நீங்கள் அதில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்போ சாய்ஸஸ் கொடுத்துக்கலாம். பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா 13 செப்டம்பரே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 4 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எல்லாம் வந்து அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிங்க. ஸோ டென்டேட்டிவான எக்ஸாமினேஷன் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. 31 அக்டோபராக இருக்கலாம், அப்படின்னா 1, 2 நவம்பராக இருக்கலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஒரு வேளை பாஸ் ஆகிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வேணாலும் போஸ்டிங் இருக்கும். ஸோ போல் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. ஸோ அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். என்னங்கிற வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தனியாக அதுக்கு நான் வந்து வீடியோ அப்லோட் செய்கிறேன். ஆல் தி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.